நான் யார் பற்றி படிக்க போகிறேன்னா நம்ம ரெண்டாவது வைஸ்மேன் பற்றி படிக்க போகிறோம். அவங்க என்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா frankincense எடுத்துகிட்டு வந்தாங்க. பைபிள் அது குறித்து என்ன எழுதிருக்குன்னு பார்க்கலாமா? Exodus chapter 30 verses 34. Then the Lord said to Moses, take fragrant spices, gum, resin, onycha and galbanum and pure frankincense, all in equal amounts. ஸோ இந்த வசனத்தில் நம்ம படிக்கிறோம். ஏசப்பா வந்து அந்த காலத்தில் மோசைக்கு கட்டளை எடுக்கிறாங்க. அந்த இன்னர் சாங்சுரி அந்த உள்ளே இருக்க அந்த சர்ச்சில் இதெல்லாம் வந்து பேர்ன் ஆகிட்டே இருக்கணும், நீங்கள் டெய்லி காலையில் பேர்ன் பண்ணணும் அப்படின்னு மோசஸ்க்கு கட்டளையிடுறாங்க. ஸோ இதே frankincense தான் ஒரு வயசுமே நம்ம ஏசப்பாவுக்கு கிஃப்டாக கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த frankincense வந்து நம்ம என்ன படிக்கிறோன்னா ஏசப்பா சொன்ன கட்டளைப்படி நம்ம இரவும் பகலும் நம்ம ஏசப்பா துதிச்சிட்டே இருக்கணுமா. அந்த காலத்தில் இந்த frankincense சர்ச்லேருந்து அணையவே கூடாது. எந்த அந்த இன்சென்ஸ் பேர்ன் பண்ணும்போது ஆயில் ஊற்றிட்டே இருப்பாங்க. அதுமாரி நிறைய ப்ராசஸ் நடக்கும். ஸோ வந்து எப்போவுமே அவங்க இன்சென்ஸ் அணையாதபடி அவங்க பாதுகாப்பாங்க. ஸோ நம்மளும் நம்ம துதிச்சுட்டே இருக்கணுமா. நம்ம துதிச்சு நம்ம ஏசப்பா எப்போ போட்டுட்டே இருக்கணுமா. ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீட்டில் எப்போவுமே துதி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு எதாவது கிடைக்கலனாலும் அந்த துதி சத்தம் கண்டிப்பாக எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தந்ததுக்காக நன்றி, நீங்கள் தர போகிறதுக்காக நன்றின்னு சொல்லுங்கள், துதிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தம்பி ப்ரே பண்ணுவான். எங்கள் பாடல் பண்ணா கொடுத்ததுக்காக நன்றி ஏசுப்பா. எங்களை துதிக்க வைங்க ஏசுப்பா. நாங்கள் எப்போவுமே எங்களை போட்டி துதிச்சுட்டே இருக்கணும் ஏசுப்பா. நாங்கள் எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் நாங்கள் எப்போ எது எடுத்தாலும் நான் உங்களை துதிக்கணும் ஏசுப்பா. என்னெல்லாம் நிறைவேறலையோ அதுக்கும் துதிக்கணும் ஏசுப்பா. என்னெல்லாம் நிறைவேறிச்சோ எதுக்கு எடுத்தாலும் உங்களை துதிச்சுட்டே இருக்கணும் ஏசுப்பா. வாழ்நாள் முடிகிற வரை உங்களை போட்டி துதிச்சுட்டே இருக்கணும் ஏசுப்பா. எங்கள் வீட்டுக்கு எல்லாரோட வீட்டுக்குள்ளே துதிசத்தை எப்போவுமே இருக்கட்டும் ஏசுப்பா. மைட்டி ஜீசஸ் நேம் ப்ரே ஆமென். ப்ரேயர் பாயிண்ட் என்னன்னா, இந்த நீங்கள் நியூஸை கேட்டிருப்பீங்களே ஏதோ புது வைரஸ் வருது அப்படிலாம், அதெல்லாம் ஏசப்பா அந்த பேரை கூட உச்சரிக்கக்கூடாது. அதை முற்றிலுமாக அழிச்சு போட்டுன்னு எந்த தொற்றும் பரவக்கூடாது. யாரும் அதால் அஃபெக்ட் ஆகக்கூடாது. நம்ம நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்கும் ஆக ஜெபிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். Have a blessed day. God bless you.